வெல்கம் டு ஈசிஆர் பிளாட்ஸ். இப்போ நம்ம பார்க்க போகிற சைட் வந்து பார்த்திங்கன்னா குடுவாஞ்சேரி லொக்கேஷனில் ஒரு அருமையான ரீசேல் ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னா பெருமாட்டுநல்லூர் ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட்டு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியா, அதேமாரி நியர்பைலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலம்மாள் ஸ்கூலுக்கு நியர்பையில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குங்க. அதேமாதிரி ஜிஎஸ்டியிலேருந்து பார்க்கும்போதும் உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்க்கும்போது இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா லோ காஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாகவே கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ரூட் வந்து பார்த்திங்கன்னா வேலம்மாள் ஸ்கூலுக்கு ஆப்போசிட் ரோடு. இது வந்து பார்த்திங்கன்னா தர்காஸ் பஸ் ஸ்டாண்டு ஸ்ரீமா வித்யாலயா ஸ்கூலில் போய்ட்டு கனெக்ட் பண்ணும். அப்படியே நீங்கள் கயராம்பேடு டு கன்னிவாக்கம் ரோடை போய்ட்டு கனெக்ட் பண்ணிடலாம். அதேமாரி நம்ம சைட்லேருந்து கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வந்து 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஊரப்பாக்கம் புதுச்சேரி வழியாலே நீங்கள் போகலாங்க. அதேமாரி இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த அளவு நியர்பைலே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்ஸ்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஸ்ரீமா வித்யாலயா ஸ்கூல், அதுக்கப்புறம் வேலம்மாள் ஸ்கூல், அதுக்கப்புறம் எஸ்ஆர்எம் பப்ளிக் ஸ்கூலுங்க நியர்பைலே வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. அதேமாரி காலேஜஸ்ன்னு பார்க்கும்போது எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி, அதுக்கப்புறம் அப்போலோ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ், அதுக்கப்புறம் கிரசன்ட் காலேஜுன்னு சொல்லிட்டு நியர்பைலே காலேஜஸும் இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட்னு பார்க்கும்போது ஸ்ரீராம் கேட்வே, ஜோகோ, அதுக்கப்புறம் மகேந்திரா வேர்ல்ட் சிட்டி, தாம்பரம் வெப்ஸ் நியர்பைலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷனும் பக்கம், அதேமாதிரி பஸ் ஸ்டாண்டும் பக்கம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓஎம்ஆரை போய்ட்டு இந்த ரோடு கனெக்ட் பண்ணும், நெல்லிக்குப்பம் ரோடு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ரீசேல் ப்ராப்பர்ட்டிங்க. இதோட சைஸ்ன்னு பார்க்கும்போது 1320 ஸ்கொயர் ஃபீட்டு. ப்ராப்பர்ட்டி வந்து ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாரி வருங்க. ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா அப்ரூவ்டு ப்ராப்பர்ட்டி, அதுவும் டிடிசிபி அப்ரூவ்டு ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு 100% டாக்குமெண்ட் வந்து கிளியராக இருக்குங்க. உங்களுக்கு மேலும் எதனா டீட்டெயில் எதனா தேவைப்படுற மாரியாக இருந்தாலும் சரி தான், ஃப்ரீயாக சைட்டை வந்து பார்க்குற மாரியாக இருந்தாலும் கீழே கொடுத்துக்கிற நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.